நகோமி பயங்கரமான ஒரு பஞ்ச காலம் முடிவு எடுத்துட்டா. நீ நம்ம பெத்லகேம்ல இருக்கிறத விட மோவாப் தேசத்துக்கு போனாங்க, குடும்பமா போனாங்க. எல்லாத்தையும் இழந்தாச்சு, கூட வந்த 3 பேரும் செத்தாச்சு. ஆனா ஒரு நாள் அவளுக்கு ஒரு செய்தி கேட்கிறான், கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சந்திக்கிறார். புறப்பட்டு ஊருக்குள்ள வந்தா போனதுக்கும் திரும்பி வரதுக்கும் சம்பந்தமே இல்ல. நகோமி சிஸ்டர் நகோமி, நான் நகோமி இல்ல, நான் மாறா. வாழ்க்கையே கசப்பாயிருச்சு. திரும்பி வந்த அவளுடைய வாழ்க்கைய கர்த்தர் கசப்பா முடிய பண்ணல, கசப்ப மதுரமாக திரும்பவும் மாற்ற தேவன் வல்லவராக இருந்தார். வீட்டுடைய விஷயம்லாம் ஒரு மாதிரி கலைஞ்சு போய் அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. இழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பிக்கிறவர் நான், திரும்பவும் வீட்டை கட்டும்படி விரும்புறேன் அப்படின்னு ஒரு மெசேஜ தேவனே காலையில உங்களுக்கு கொடுக்கும்படி விரும்புறார். ஏன் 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 நம்முடைய தேவன் மீண்டும் கட்டுகிற தேவனாக இருக்கிறார்.